10 லிட்டர். ஜீரோ பாருங்க. ஜிபே இருக்குல்ல? ஜிபேயா? பெட்ரோல் போட்டாச்சு. எங்கே போகிறோன்னா பறவைகள் சரணாலயம். இது வரைக்கும் நான் போனதும் கிடையாது. நாளைக்கு காலையில் சன்ரைஸ் பார்க்கலான்னு ஒரு ஐடியா. அதான் இப்போயே கிளம்பிட்டு போயிட்டுருக்கேன். அதுக்கு எதுக்குடா நீ இப்போயே கிளம்புற, நாளைக்கு கிளம்ப வேண்டியதான். நாளைக்கு நான் இங்கேருந்து மிட் நைட்டு கிளம்புற மாதிரி வரும். அப்படி கிளம்புனா தான் நான் வந்து கன்னியாகுமரியை வந்து ஏர்லி மார்னிங் ரீச் பண்ணுற மாதிரி வரும். ஸோ அதுக்காக நான் என்ன செய்கிறேன்னா, இப்போ நைட்டே கிளம்பிட்டு திருநெல்வேலியில் ஸ்டே பண்ணிவிட்டு திருநெல்வேலியிலேருந்து ஏர்லி மார்னிங் கிளம்பி நான் வந்து கன்னியாகுமரியை ரீச் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஸோ இங்கேருந்து ஒரு 3 hours, அங்கேருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 hours ஆகும்னு நினைக்கிறேன். சன்ரைஸ் என்ஜாய் பண்ணுவோம். வெயில் கொளுத்துதுங்க, அப்போ முரட்டுத்தனமாக இருக்குது வெயில். ஹைவேஸை டச் பண்ணிட்டா வேறு லெவல் தாங்க. அடுத்து அப்படியே ஓடி அடைஞ்சிடும் ஜாலியாக. அதே மாதிரி மைலேஜும் எவ்வளோ வருதுன்னு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். வண்டி ஹைவேஸை தொட்டாச்சு. இது கப்பலூருங்க. மேக்ஸிமம் மதுரையில் இருக்கிற எல்லா கார் ஷோரூம்ஸும் இந்த ஒரு ரோட்டில் தான் இருக்குது. இங்கே எந்த கார் வாங்கணும்னாலும் இந்த ரோட்டுக்கு தான் வர்ற மாதிரி இருக்கும். இதுதான் இங்கே சிப்காட் பக்கத்தில் இருக்குது. எல்லாமே இங்கே இருக்குது. மாடிஃபை பண்ணணுமா இங்கே மாடிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். சர்வீஸ் எல்லாமே இந்த ரோடு தான். இந்த பாலத்துலேருந்து லெஃப்டில் போனால் ரிங் ரோடுங்க. இந்த ரிங் ரோடை பிடிச்சா போதும், மாட்டுத்தாவணி வரைக்கும் போயிடலாம். இந்த பிரச்சனை ஒரே ரோடு. இப்போ நீங்கள் இங்கேருந்து குற்றாலம் போகணுன்னா இந்த டோல்கேட்டுக்கு நீங்கள் அமௌண்ட்டு கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா குற்றாலம் வந்து இந்த ஹைவேஸ்லேயே கிடையாது. இந்த ஊர்லேருந்து வர்றவங்க என்ன செய்வாங்கன்னா, இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் கூட யூஸ் பண்ண மாட்டாங்க. ஊருக்குள்ளே திருமங்கலத்துக்குள்ளே இருந்து போய் அப்படியே போயிடலாம். ஆனால் அவங்க இதுக்கு ஃபுல் காசு கட்டணும். சொன்ன ரோடு தாங்க. தென்காசி ராஜபுரம் போனோம்னா இங்கே தான் போகணும். நீங்கள் வந்து கிட்டத்தட்ட 80 ரூபா 80 ரூபாலேருந்து 110 ரூபா வரைக்கும் நீங்கள் போயிருக்கணும் காருக்கு. ரேட்டு போயிடுச்சு எனக்கு. எக்ஸாக்டாக எனக்கு அமௌண்ட்டை நான் பார்க்கல. ஒரு 2 கிலோமீட்டர் கூட ட்ராவல் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஆனால் நீங்கள் வந்து 80 ரூபா நீங்கள் பே பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும். இதில் போய் பாலத்துக்கு கீழே ரைட் எடுத்திங்கன்னா ராஜபாளையம் தென்காசி எல்லா ஊருக்கும் வரணும்.
வேலை இருக்குது. இப்போது வண்டி கிட்டத்தட்ட ஒரு 90 கிலோமீட்டர் ஓடிடுச்சு. வண்டிக்கு ரெஸ்ட்டு வந்து ரொம்ப முக்கியம். நம்ம ஏர் கூல்டு வண்டினால் நிப்பாட்டி போகிறது பெஸ்ட்டு. இல்லைனா பெர்ஃபார்மன்ஸ் வந்து டவுன் ஆகும். இடம் இருக்கான்னு பார்ப்போம். ஒரு கூட்டத்தை பாருங்கள். வணக்கம். மணி 5 ஆயிடுச்சு. இப்போ திருநெல்வேலியிலேருந்து கிளம்பியாச்சு. ஸோ இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் ட்ராவல். சன்ரைஸை பார்த்துடலாமா அப்படின்ற ஒரு டவுட்டு. ஏன்னா இங்கேயே லேட் ஆகிடுச்சு. 1.5 மணி நேரம். ஒரு 6:30க்குள்ளே கன்னியாகுமரி இருந்தால் மட்டும்தான் நம்ம சன்ரைஸை பார்க்கவே முடியும். தூக்கத்தில் ஓட்டுறான்னு நினைக்கிறேன். வேற லெவலில் வண்டி எடுத்துகிட்டு போகிறானுங்க. அந்த சைடு ஒர்க்கு நடக்குது போலக்கு. அப்படியே டிவைட் பண்ணி வச்சுருக்காங்க பாலத்தையே. இந்த ஒரு வண்டினால் பின்னாடியே போக வேண்டியதாக இருக்குது. நீட்டாக இருக்குங்க இந்த டோல்கேட்டு. இந்த ஏரியா ஃபுல்லாக வெண்டம் இருந்தாங்க. அப்படிலாம் யோசிச்சு பார்த்துக்கோங்க காற்று எப்படி அடிக்கணும். நம்ம சன்ரைஸ் பார்க்க முடியாத சூழ்நிலை. இன்னும் இங்கேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் இருக்குது. 15 கிலோமீட்டர்லேருந்து 20 கிலோமீட்டர். ஸோ நியர்பையில் ஏதாச்சும் ஏரியா இருந்துச்சுன்னா போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஐடியா. கடல் தெரியுது. அருமை. ஃபோட்டோ ஷூட்லாம் நடக்குதுங்க. அது ஏதோ வெட்டிங் ஷூட் ஏதோ நடக்குது. என்னது? ட்ரைபாட் இல்லை. இந்த இருக்கு பாரு. இதுதான் பாயிண்ட்டு. இங்கே போனால் தான் இதை கமிட் பண்ண முடியும். ஆ ஒன்றும் இல்லை பாருங்க.